பிக்ஸ் இந்தியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில வாரம் நம்ம ஒரு மூலிகை இல்ல தாவரம் இல்ல ஏதாவது ஒரு வியாதியை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வாரம் நாம பார்க்க போறது பாதத்தை பத்தியும் பாதத்துல ஏற்படக்கூடிய வியாதிகள் பத்தியும் பாத பராமரிப்பு பத்தியும் தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகத்தோட அழகை கூட்டுறதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது போலவே நம்மளோட பாதங்கள், ஒரு உடலோட நல்ல ஒரு ஹெல்தி கண்டிஷனை நாம் பெறுறோம் அப்படின்னா நம்மளோட நகங்கள், முடி, அதுக்கப்புறம் கண், அதுக்கப்புறம் கால், பாதங்கள். ஆனால் நிறைய பேர் முகத்துக்கோ அல்லது தலைக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது தலைமுடிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கவனத்தை நிறைய பேர் பாதத்திற்கு கொடுக்கறது இல்லை. ஒவ்வொரு நோயோட தன்மையிலையும் ஒரு ஃபர்ஸ்ட் அலாம் அப்படிங்கிறது நம்மளோட பாதங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. அதை நிறைய பேர் நெக்லெக்ட் பண்ணிட்டு போகிறதுனால சில நேரங்கள் அந்த பாதத்தை கவனிக்காமல் வரக்கூடிய நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியதாக அமையும். டாக்டர், இந்த பெடிக்யூர் மெனிக்யூர் இந்த மாதிரி பார்லரில் போய் என்னோட பாதத்தை பராமரிச்சுக்க எனக்கு வசதி இல்லை. நான் வீட்லேயே பாத பராமரிப்பு, அதாவது ரிஃப்ளெக்ஸாலஜி எப்படி டாக்டர் பண்ணுறது, அதை எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா? பாத பராமரிப்பு அப்படின்னா இன்றைக்கி ஸ்பா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதில் பெடிக்யூர் மெனிக்யூர் அப்படின்றதுக்கு இன்றைக்கி நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதுவும் ஒரு விதத்தில் நமக்கு நன்மை பயக்கக்கூடியது தான். பெடிக்யூர் அப்படின்னும் போது பாதங்களை வெதுவெதுப்பான நீரில், அதாவது நம்மளோட உள்ளங்கால் எந்த அளவு சூட்டை தாங்கக்கூடியதாக இருக்குதோ அந்த சூடு இருக்கக்கூடிய நீரில் கால்களை ஒரு 10லேருந்து 15 நிமிடம் வரைக்கும் வச்சுருக்கணும். இதில் அடிஷ்னலாக இது வெறுமனை எதுவுமே போடாமல் வெறுமனை வெதுவெதுப்பான நீரில் கால்களை 15 நிமிடம் வைத்திருந்தாலே நம்மளோட உள்ளங்கால்கள் நர்வு எண்டிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, நம்மளோட மொத்த நரம்பு மண்டலங்களோட முடிவுகள், அந்த முடிச்சுக்களை நல்லா தூண்ட செய்து ஒவ்வொரு அணுக்களையும் புதுப்பிச்சு இரத்த ஓட்டத்தை, சீரான இரத்த ஓட்டத்தை உடல் முழுக்க, முக்கியமாக மூளைக்கு செல்லக்கூடிய இரத்தத்துக்கு சீரான இரத்த ஓட்டத்தை கொடுத்து ப்ராப்பரான ஒரு ஸ்லீப்பை, தூக்கத்தை கொடுக்கக்கூடியது இந்த பாத சிகிச்சை அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் பாதத்தை ஒரு வெந்நீரில் வைக்கிறதுனால இந்த நன்மை கிடைக்கும். இது கூடவே நீங்கள் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தையும் பிளாக் சால்ட் அல்லது கொஞ்சோண்டு எப்சம் சால்ட்டை இதை போட்டு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நகங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் அதில் இருக்கக்கூடிய ஃபங்கல், அந்த சில சமயம் சிலருக்கெல்லாம் நகைச்சொத்தை அடிக்கடி வரக்கூடியதாக இருக்கும், அந்த மாதிரியான ஃபங்கல் இன்ஃபெக்ஷனையும் இந்த பாதத்து சிகிச்சையின் மூலமாக நம்ம சரி பண்ண முடியும். இன்றைக்கி ரெஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறதும் ஒரு நல்ல ஒரு மருத்துவ முறையில், வெளிப்புற மருத்துவ சிகிச்சை துறையில் கொஞ்சம் அதிகப்படியான கவனங்கள் இருக்குது. அது மூலமாக ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கக்கூடிய சில நோய் குறி குணங்களை கண்டுபிடிச்சு அதை தவிர்க்கிறதுக்கு மருந்து இல்லாத மருத்துவத்துக்கு கீழே ரெஃப்ளெக்ஸாலஜி இன்றைக்கி ஒரு நல்ல மருத்துவ முறையாக இருக்குது. இதில் மெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கால் மற்றும் கை, உள்ளங்கைகளில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டுவித்தல் அப்படின்றது, அதை ஸ்டிமுலேட் பண்ணி அது ப்ராப்பர் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி எங்காவது தடைகள் இருந்தது அப்படின்னா அந்த தடைகளை நீக்கிறதுக்கான மருத்துவ முறைகளை இல்லைன்னா மருந்து பொருட்களை கொடுக்கறதுக்கு இது ஒரு அடித்தளமாக இருக்குது. இந்த பாத பராமரிப்பு இவ்வளோ ஈஸி தானா? இது தெரிஞ்சிருந்தா நான் வாரம் இதை வீட்டில் பண்ணி என்னோட பாதத்தை நல்லா சாஃப்டாக வச்சுருந்துருப்பேனே. சரி டாக்டர், இந்த பாத பராமரிப்பை நான் இவ்வளோ நாள் பண்ணாமல் விட்டதுனால ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றியும், இந்த பாத பராமரிப்பை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன்னா எனக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் சொல்கிறீங்களா? இந்த பாத பராமரிப்பு நம்ம கவனிக்காமல் இருக்கிறதுனால, அதாவது கால்களை வெளியிலேருந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னா சரியாக கழுவாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலும் இந்த இன்ஃபெக்ஷன், வைரல் லோட் ஆகட்டும், பாக்டீரியல் ஆகட்டும், ஃபங்கஸ் ஆகட்டும், கூடுமானவரை ஃபங்கல் க்ரோத் அதிகமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கால் நகங்கள், கால் பின்னம் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள்.
இந்த ஹார்டன் சர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல அதிக அளவில் இந்த தொற்று கிருமிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால தான் நம்மளோட பழங்கால முறைகளில் ஒவ்வொரு வீட்டு வாசல் படிகளிலும் முற்றங்கள்லையும் வந்து ஒரு கால் அலம்புறதுக்கான முறைகள் வந்து இருந்தது. ஒரு தண்ணி பக்கெட்டில் தண்ணி வைக்கிறதோ இல்லை ஒரு டேப் வச்சு வந்து கை கால்களை முகம் முழுக்க அலம்பிட்டு உள்ளே வர மாதிரியான ஒரு நடைமுறை இருந்தது. இன்றைக்கி நம்ம ஃப்ளாட் சிஸ்டம்ஸ் அந்த மாதிரி வந்ததுனால இந்த பழக்க முறைகளை நம்ம விட்டுட்டோம். ஸோ அட்லீஸ்ட் நம்ம வெளியிலேருந்து போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு இளம் வெதுவெதுப்பான நீரில் இந்த மாதிரியான பாத சிகிச்சை செய்துக்கிட்டோம் அப்படின்னா சீரான உறக்கம் மட்டும் இல்லாமல் சீரான ரத்த ஓட்டம் இதை வந்து கொடுக்கக்கூடியது. இதில் இவ்வளோ பயன்கள் இருக்கா டாக்டர்? இதுக்கப்புறம் நான் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். சரி டாக்டர், நமக்கு பாதத்தில் வெடிப்பு வருது. இப்போல்லாம் சின்ன வயசு பசங்கள்லேருந்து ரொம்ப வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பாத வெடிப்பு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பாத வெடிப்பு எதனால வருது? இதை எப்படி டாக்டர் நம்ம சரி செஞ்சுக்கலாம்? அதுக்கு ஏதாவது ஒரு ரெமிடி சொல்லுங்களேன். நிறைய பேர் ரொம்ப நேரம் வந்து ப்ரொலாங்டு ஸ்டாண்டிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஈவன் அம்மாக்கள் எல்லாமே கூட கிச்சனில் வந்து இருக்கக்கூடிய நேரம் வந்து அதிகம், நின்றுக்கிட்டே வேலை செய்யக்கூடிய நேரங்கள் வந்து அதிகம். இந்த மாதிரி அதிக நேரம் நின்றுட்டு இருக்கும்போது உடலோட எடை சீரான எடையில இருக்குது அப்படின்னா பாதங்களை பாதிக்காது. அதிக எடை இருக்குது அப்படின்னா நம்மளோட பாதங்களில் அடிக்கடி வெடிப்பு வர்றதுக்கு காரணமாகும். ஸோ இந்த பாத வெடிப்பு கவனத்தில் வச்சுக்கிறோம் அப்படின்னா உடல் எடையையும் நாம் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். இன்னொரு காரணம், நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய தரைகளுக்கும் நம்மளோட கால்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உராய்ப்பு தன்மை, அதில் நமக்கு நிறைய ஸ்மூத்னிங் கிடைக்காம இன்றைக்கி வந்து டைல்ஸு அந்த மாதிரியில் இருக்கிறதுனால புவியீர்ப்பு சக்திக்கும் நம்மளோட உடல் எடைக்கும் நம்ம உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் ஃபீல்டோட டீவியேஷன்னாலையும் நம்மளோட பாதங்கள் வந்து ஹார்டண்ட் ஆகி ரத்த ஓட்டங்கள் சீரில்லாமல் பாத வெடிப்பு வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ நம்ம அடிக்கடி வந்து கால்களுக்கு மசாஜ் மாதிரியான அந்த நரம்புகளையும் வர்ம புள்ளிகளையும் அல்லது எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஒரு காலுக்கு ஒரு ஸ்மூத்தாக தடவல் முறைகளையாவது அவங்களே கூட பண்ணிக்கலாம், அல்லது வெளியில் இந்த மாதிரி ஸ்பா மாதிரியான இடங்களில் பயன்படுத்தி அதை வந்து சரி பண்ணிக்கலாம். நம்ம கால்களை கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா சில நேரங்கள் அந்த வெடிப்புகள் மூலமாக நோய் தொற்றுக்கள் உள்ள சென்று சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது சர்க்கரை நோயாளிகளோட புண்களை வந்து அதிகப்படுத்துறதுக்குமே இது ஒரு காரணமாக இருக்குது. கரெக்டு தான் டாக்டர். நீங்கள் சொன்ன மாதிரி நானும் வீட்டில் ட்ரை பண்ணி என்னோட பாத வெடிப்பை கூட சரி பண்ண போகிறேன். அது சரி டாக்டர், இப்போல்லாம் ஒரு சிலருக்கு பாதத்தில் எரிச்சல் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. டைல்ஸ்லலாம் நின்னாங்கன்னா என்னால் 10 நிமிஷம் கூட நிற்க முடியல, என்னோட பாதம்லாம் எரியுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த பாத எரிவு எதனால் வருது? அதை எப்படி டாக்டர் சரி செய்யலாம்? உள்ளங்கால் எரிதல் அப்படின்றது இருக்குது. ஜென்ரலாக அது வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு அடிக்கடி வரக்கூடியது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு அன்ஹெல்தி ஹைஜீன் அதை ஃபாலோ பண்ணுறதுனால, அதாவது ஹோல் டே வந்து ஒரு சாக்ஸ் போட்டு வச்சுருக்கிறதுனால, அதுவும் வந்து நைலான், ரெக்ஸின் அந்த மாதிரியான கிளாத்ஸ் யூஸ் பண்ணுறதுனால, ப்ராப்பர் குவாலிட்டி செப்பல்ஸ் இல்லாததுனால, அதனாலையும் தோல் வியாதிகள் ஏற்பட்டு பாத வெடிப்புகள் உண்டாகலாம். இதெல்லாம் வந்து நாம் இதை சரி செய்கிறதுனால இந்த பாத வெடிப்புகளை வந்து பண்ணிக்க முடியும். இதில் வந்து வங்க வெண்ணெய், அமிர்த வெண்ணெய் அல்லது இது வந்து சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடியது. சாதாரணமாக ஒரு நெய்ப்புத்தன்மை உள்ள ஒரு பொருட்களை வாஸ்லின், பாரஃபின் வந்து லிக்விட் பாரஃபினாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக ஏலக்காவும் கிராம்பும் கலந்து காய வச்சு வெதுவெதுன்னு சூட்டோட கொஞ்சம் பச்சை கற்பூரம் கலந்து உள்ளங்கால்களையும் கால்கள் சுற்றி இருக்கக்கூடிய மேற்புல பகுதியிலையும் அப்ளை பண்ணி ஜென்டல் மசாஜஸ் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சேற்று புண்ணு, வெடிப்பு, கால் வெடிப்பு, பாத வெடிப்பு, அதுக்கப்புறம் நகங்களில் ஏற்படக்கூடிய சொத்தை, இது எல்லாமே வந்து சரியாகும். மாதிரி இந்த கால் எரிவுக்கு எருக்க இலைகளை வந்து நல்ல கொஞ்சம் வேப்ப எண்ணெயில் வதக்கிட்டு ஒத்தடம் மாதிரி கொடுத்துட்டு வந்தாலும் பாத எரிவுன்றது சரி செய்யலாம். பாத வெடிப்பு பற்றி சொன்னீங்க, பாத எரிவு பற்றி சொன்னீங்க. அப்படியே இந்த காலில் வரக்கூடிய ஆணியை பற்றியும் சேற்று புண்ணை பற்றியும் கொஞ்சம் சொல்கிறீங்களா? இந்த கால் ஆணியையும் சேத்து புண்ணையும் வீட்லேயே எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன். கால்களில் ஏற்படக்கூடிய ஆணி, கால் ஆணி, அதே மாதிரி சேற்று புண்ணால் வரக்கூடிய வலி, சில நேரங்கள் அதில் ரத்தம் கசிதல் மாதிரியான தன்மையும் உண்டாகலாம்.
இந்த சேற்றுப்புண் அப்படிங்கிறது வந்து சேற்றுப்புண் அப்படின்னும் போதே அந்த பேர்லயே இருக்கு, சேத்துல முன்னாடி வயல்வெளிகள்ல வேலை செய்தவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனா இன்னைக்கு நம்ம வயல்வெளிகள்ல வேலை செய்யலை அப்படின்னாலும் கெமிக்கல்ஸ்ன்ற ஒரு நிறைய விஷயங்களை பாத்ரூம் கிளீனிங்லே ஆகட்டும், இல்லை வந்து பாத்திரங்கள் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹெவி டிடர்ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய கெமிக்கலோட தீங்குனால நமக்கு வந்து புண்கள் ஏற்படலாம். இது எல்லாருக்குமான்றதை விட அடிக்கடி நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கும் சருமம் சார்ந்த நோய்கள் அடிக்கடி பாதிப்புக்கு உள்ளாகிறவங்களுக்கும் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து வர்றது அதிகம். ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா திரிப்ளா அல்லது வெறும் கடுக்காய் இதை வந்து நல்ல ஒரு கஷாயம் மாதிரி வச்சுட்டு இரவு நேரங்களில் எல்லா வேலைகளையும் முடிச்சதுக்கப்புறமா சிறிதளவு கல்லுப்பு போட்டு அந்த கஷாயத்தை காய்ச்சி அதில் வந்து ஒரு சிட்டிகை எலுமிச்சை சாறும் கொஞ்சமாக வந்து துளசியோ ஏதாவது ஒரு இல்லை ஒரு லெமன் கிராஸ் ஆயில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ராக்ரன்ஸ்க்காக ஆட் பண்ணிவிட்டு கைகளை வந்து அந்த சூடு குறையிற வரைக்கும் கைகளையும் கால்களையும் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு நல்லா வைப் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு பியோர் கோகனட் ஆயில் அப்ளை பண்ணி படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பயன்படுத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன நோய் தொற்றுக்கள்லேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். சேற்றுப்புண்ணுக்கு மற்றும் கால் ஆணிக்கு அப்படின்னா மருத்துவர்களோட சிறந்த அறிவுரையின் பேரில் காலாணிகளுக்கான மருந்துகளை வந்து பயன்படுத்தணும். இந்த கால் ஆணி வரதுன்றது ஒரு தொற்று தான். ஸோ நம்மளோட பாத்ரூம்ல இருந்து டைல்ஸில் வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய டிடர்ஜென்ட்ஸ்லேயே ஆகட்டும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஃப்ளோஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல் ப்ராசஸில் சிறிதளவு கடைசியாக நம்ம தொடச்சி எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சிறிதளவு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சளும் பச்சை கற்பூரமும் கலந்து வீட்டை வந்து சுத்தப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத நோய் தொற்றுக்கள்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும். பாத்ரூம் அந்த மாதிரியும் கூட பேச்சுரேட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நல்ல கொதிக்கிற தண்ணியை முதல்ல விட்டுட்டு அதே மாதிரி நல்ல கூலிங் வாட்டரை வந்து கொஞ்சம் போர் பண்ணோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸ் அதுக்கப்புறம் பாக்டீரியல் வைரல் இம்பேக்ட்னால வரக்கூடிய தொற்று கிருமிகளை வந்து நம்ம குறைச்சிக்க முடியும். அதனால் வரக்கூடிய நோய் தொற்றுக்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதே மாதிரி இந்த காலாணிக்கு காலை வந்து நல்ல சூடான தண்ணியில் கொஞ்சம் சாஃப்டாகிற அளவுக்கு வச்சுருந்துட்டு மேல் தோலை மட்டும் லேசாக சிதைச்சிட்டு வெள்ளரிக்கன் பால் வந்து வைக்கலாம். ஆனால் இது ஒரு மருத்துவ முறைன்றதுனால மருத்துவர்களோட அனுமதியோட இல்லை அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மருந்துகளை அவர்களோட ஆலோசனைப்படி பயன்படுத்திட்டு வந்தோம்னா இதில் வந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். கால் ஆணின்றது நம்மளோட இம்யூன் குறைபாட்டுனால வரக்கூடியது அண்ட் வந்து தொற்றுக்கள்னால வரக்கூடியது. எஸ்பெஷலி ஒருத்தர் போடுற செப்பலில் வந்து இன்னொருத்தர் பயன்படுத்துறதுனாலையும் வரும். அண்ட் குவாலிட்டி அதாவது ஒரு குவாலிட்டி இல்லாத தரமற்ற பாத அணிகளை வந்து பயன்படுத்துறதுனாலையும் இந்த நோய் தொற்று அதிகமாகலாம். அதனால் இந்த ப்ராப்பர் நமக்கு சூட் ஆகக்கூடிய ப்ராப்பர் செப்பல்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். நல்ல ஏரியேட்டடாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப க்ளோஸ்டாக ஷூஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் கால்களை வந்து 2-3 முறை சால்ட் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கிறது நல்லது. காட்டன் சாக்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. சாக்ஸுமே வந்து 6 hours ஒன்ஸ் மாட்டிக்கிட்டு பயன்படுத்துறது நல்லது. சாக்ஸையுமே வந்து மற்ற துணிகளோடு சேர்த்து துவைக்காமல் ஒரு கல்லுப்பு மஞ்சள் கலந்த தண்ணியில் ஊற வைக்கிறதோ அல்லது நீம் எக்ஸ்ட்ராக்ட் வாட்டர்ஸில் வந்து ஊற வச்சுட்டு தனியாக துவைச்சு அதை நல்ல வெயிலில் உலர்த்தி பயன்படுத்துறதுன்றது அடுத்தடுத்து நோய் தொற்றுக்கள் அதிகம் ஆகாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வெடிப்புகள் வந்து பலவிதமாக இருந்தாலும் பித்தத்தினாலேயும் வரக்கூடியது இருக்குது. அதுதான் இந்த ஃபுட் இண்டிகேட்ஸ் அவர் என்டையர் சிஸ்டம். ஒவ்வொருத்தரோட உடலோட தன்மையை வந்து முதல்ல ஒரு மருத்துவராக நமக்கு எடுத்து காட்டுறது அப்படின்னா பாதம் தான். நம்ம கை கால்களுக்கும் முகத்துக்கும் தலைமுடிக்கும் சிகை அலங்காரத்துக்கும் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் தருவோமோ அதே முக்கியத்துவம் அதை விட அதிகமான கவனத்தோடு சேர்ந்த முக்கியத்துவத்தை நம்மளோட பாதங்களுக்கும் கொடுக்கறது தான் நோய் நிலை முதல் நிலையிலேயே தடை செய்து நோயின்றி வாழ்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கரெக்ட் தான் டாக்டர். நானும் இதுக்கப்புறம் எனக்கு சேத்து புண்ணு வந்தா இதையே ஃபாலோ பண்றேன். சரி டாக்டர், குதிகால் வலி வருது இல்ல, அது எதனால வருது? அதை நம்ம எப்படி சரி செய்யலாம்? அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன். பொதுவாக வந்து இந்த கணுக்கால்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த
கால்கனஸ் போன்னு சொல்லுவோம். பாதத்தோட பின்னாடி இருக்கக்கூடிய போன். அது பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து எக்ஸ்ட்ரா growth அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து குதிக்கால் வலிகள் ஏற்படுறதுக்கு முதல் காரணமா இருக்கும். இந்த குதிக்கால் வலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் ரெமடி அப்படின்னா கோரைக்கிழங்கு சூரணத்தை பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா குதிக்கால் வலின்றது குறையும். அதே சமயம் அதுக்கு ஏற்ற மாதிரியான பாதணிகள், அதாவது எம்சிஆர் செப்பல்ஸ்ன்னு சொல்லுவோம், அக்யூப்ரெஷர் செப்பல்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த குதிக்கால் வலி இல்லாமல் இருக்கும். அந்த கால்கனஸ் போன் ஸ்பர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வலியிலேருந்து ரெமெடி இருக்கும். அதே மாதிரி எருக்கை இலைகளை கல்லுப்பு அண்டு விளக்கெண்ணெய் போட்டு வதக்கிட்டு பூண்டு எல்லாமே சேர்த்து ஒரு ஒத்தடம் மாதிரி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலும் குதிக்கால் வலி இல்லாமல் இருக்கும். கரெக்டு தான் டாக்டர். நான் கூட என்னோட கால் சைஸுக்கு ஏற்ற செருப்பு போட மாட்டேன். எனக்கு எந்த செருப்பு பிடிச்சிருக்கோ அதை வாங்கி போடுவேன். அதனால தான் ஒரு வேளை எனக்கும் குதிக்கால் வலி வருதோ. சரி டாக்டர், எனக்கு ஒரு சந்தேகம். இந்த கொலுசு போடுற இடத்துல பாதத்துக்கிட்ட இருக்கக்கூடிய முட்டிகளில் கருப்பாக இருக்கே, அது ஏன்? அந்த கருமை நிறத்தை நம்ம சரி பண்ண முடியுமா? அதை எப்படி சரி பண்ணலான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். நம்ம கொலுசு போடக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மூட்டுகள் சில நேரம் சிலருக்கு வந்து கருப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து அழுத்தங்கள் அதிகமாகிறதுனாலையும் நம்ம வந்து சரியான காலுக்கு உகந்த சரியான ஷூஸ் போடாததுனாலையும் அழுத்தங்கள் அதிகமாக அந்த இடங்களில் கொடுக்கறதுனாலையும் அந்த முட்டிகளை சுற்றி கருவளையம் மாதிரியோ கருப்பான ஒரு மார்க்கோ வந்து வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம்பூ, கொஞ்சோண்டு வந்து செடி மண் இல்லை புத்து மண் இல்லைன்னா முல்தானி மட்டி, இதை வந்து நல்லா குழைச்சி ஒரு கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் நல்லா ரப் பண்ணிவிட்டு சோப்லாம் எதுவும் இல்லாமல் பச்சை பயிறு இல்லைன்னா கடலை மாவு வச்சு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கருப்பாக இருக்கக்கூடிய அந்த முட்டிகள் நிறம் மாறும். சில நேரங்கள் அது வந்து சொரியாசிஸ் கண்டிஷனில் கருப்புத்தன்மை வரக்கூடியதாக இருக்கும். அதுக்கு வந்து மருத்துவரோட ஆலோசனைப்படி தகுந்த முறையில் சிகிச்சை எடுத்தோம் அப்படின்னா அந்த முட்டிகளில் ஏற்படக்கூடிய கருப்புகள் வந்து மாறும். ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க டாக்டர். நீங்க சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் நானும் என்னோட பாத பராமரிப்பை ஆரம்பிக்க போறேன். என்ன நேயர்களே, நீங்களும் டாக்டர் சொன்னதை கேட்டிங்களா? அவங்க சொன்ன மாதிரி நீங்களும் உங்க பாத பராமரிப்பை இப்பையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல உங்களுடைய பாதத்துக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சு பாதத்துக்கு கரெக்டான பராமரிப்பை கொடுங்க. இந்த மாதிரி வேற எந்த வியாதியை பத்தியோ இல்ல தாவரத்தை பத்தியோ இல்ல மூலிகையை பத்தியோ நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு மூலிகையோட இல்ல தாவரத்தோட இல்ல வியாதியோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது நான் உங்க மோகனா. நன்றி.